ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு ஆயுர்வேதிக் காஃப் சிரப்ப பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த சிரப் வந்து பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீக் என்னுடைய ஃப்ரெண்ட் வந்து 2 பேர் அவங்க 2 பேருமே பார்த்தீங்கன்னா வாங்கி அவங்க குழந்தைங்களுக்கு குடுத்து இது வந்து நல்ல ஒரு ரிசல்ட் இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கும் வந்து வாங்கி குடுக்க சொல்லியிருந்தாங்கப்பா குழந்தைங்களுக்கு. ஸோ இது வந்து அவங்க ஜஸ்ட் ஒரு பிக்சர் மட்டும் எனக்கு அனுப்பி விடுங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அவங்க வந்து பிக்சர் அனுப்புறதுக்கு முன்னாடி எனக்கு ஃபர்ஸ்ட் இன்கிரீடியன்ட்ஸ் லிஸ்ட் அனுப்பி விடுங்க. அத பார்த்துட்டு தான் நான் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க அனுப்பியிருந்தாங்க. அதில இருக்கக்கூடிய எல்லா இன்கிரீடியன்ட்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா, கோல்டு, கஃப் ப்ளஸ் எஸ்பெஷலி ஆஸ்துமா ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இது நல்ல ரிலீஃப் கொடுக்கும். இதில இருக்கக்கூடிய இன்கிரீடியன்ட்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட் நம்மளோட இம்யூனிட்டி லெவல வந்து நேச்சுரலா பூஸ்ட் பண்ணுறதுக்கும், எல்லா வகையான இன்ஃபெக்ஷன்லேருந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் இந்த இன்கிரீடியன்ட்ஸ் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ அத பார்த்துட்டு உடனே அன்னைக்கே நான் அத வாங்கி என்னோட குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 பேருக்குமே வந்து நல்ல கோல்டு இருந்தது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 2 டேஸ் நான் குடுத்தேன். ஐ திங்க் 2 டேஸ்லேயே வந்து நல்ல ரிசல்ட் கிடைச்சது. என்னுடைய பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவளுக்கு ஆஸ்துமா ப்ராப்ளமும் இருக்குது. ஸோ வின்டர் டைம் ஒவ்வொரு டைமும் நாங்க பயந்துகிட்டே தான் இருப்போம். அவளுக்கு ஒன்ஸ் கோல்டு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா ஆன்டிபயோட்டிக் இல்லாமலாம் அவளுக்கு இதுவரை ஸ்டாப் ஆனதே கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஆன்டிபயோட்டிக் இல்லாம அவளுக்கு வந்து சரியானது. இதோட நான் வந்து இந்த நேச்சுரல் இந்த சிரப்போட நான் வந்து ஸ்டீம் குடுத்தேன். ஒரு நாளைக்கு 3 to 4 டேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நல்லா துளசி, கருந்துளசி போட்டு நெக்ஸ்ட் வந்து நீலகிரி அந்த இலை போட்டும் வந்து பார்த்தீங்கன்னா, நல்லா கொதிக்க வச்சு 2 to 3 டைம்ஸ் ஒரு நாளைக்கு வந்து நல்லா ஸ்டீம் ப்ளஸ் இந்த மெடிசன் மட்டும் தான் எடுத்துக்கிட்டா, அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, கோல்டு வந்து யூசுவலா நமக்கு வந்து ஒரு நார்மலா வந்தாலே மெடிசனே எடுத்துக்கிட்டா கூட பார்த்தீங்கன்னா, 5 to 7 டேஸ் ஆகும். கோல்டு வந்து அது இருந்துட்டே தான் இருந்தது. பட் அவளுக்கு வந்து அது ஒரு இரிட்டேஷனோ, பெயினோ, ஃபீவரோ அந்த மாரி எதுவுமே வரல. ஆனா வந்து சுத்தமா வந்து பார்த்தீங்கன்னா, அந்த காஃப் அப்படிங்கிறது வந்து கிடையவே கிடையாது. இருமல்ன்றது வந்து சுத்தமா இல்ல. கண்ட்ரோல் ஆயிடுச்சு. 2 பேருக்குமே என்னோட பசங்களுக்கு வந்து நல்ல கண்ட்ரோல் ஆனது. ஸோ அதனால தான் இந்த வீடியோவ நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். அப்படி என்ன இந்த மெடிசன்ல இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் அதோட மெடிசனுடைய அந்த நேம் என்னன்றத நான் சொல்லிடுறேன். கிருஷ்ண துளசி. கிருஷ்ண துளசி இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கேரளால வந்து ப்ரிப்பேர் பண்றாங்க. நெக்ஸ்ட் இதில என்னென்ன இன்கிரீடியன்ட்ஸ் வந்து இதில ஆட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து கிருஷ்ண துளசி ஆட் பண்ணியிருக்காங்க. கிருஷ்ண துளசி அப்படின்னா ஒண்ணும் கிடையாது. 3 வகையான துளசி இருக்கு. ஒண்ணு வந்து நார்மலா எல்லாரும் வீட்ல வைக்கிறது. இன்னொன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டார்க் கிரீன் கலர்ல இருக்கும். தேர்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்பிள் கலர்ல இருக்கும். அதாவது கருந்துளசின்னு சொல்லுவாங்க. கருந்துளசி மத்த துளசிய கம்பேர் பண்ணும்போது கருந்துளசி வந்து கொஞ்சம் ஹீட்டு. குழந்தைங்களுக்குலாம் குடுக்கும்போது அதோட டோசேஜ் லெவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கம்மியா குடுக்கணும்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஹீட் அப்படிங்கிறதுனால. பட் வந்து இது கோல்டு கஃப்க்கு வந்து நல்லா வந்து கேட்கும். எல்லா வகையான இன்ஃபெக்ஷன்லேருந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் வந்து இந்த துளசி வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நேச்சுரலா வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளோட இம்யூனிட்டி லெவல பூஸ்ட் பண்ணுறதுக்கும் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஏன் அப்படின்னா, இதில வந்து அதிகமான ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி, ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டி ஜாஸ்தி இருக்கு. ஆன்டி ஃபங்கல் ப்ராப்பர்ட்டியும் இதில ஜாஸ்தி இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, வசாகா. வசாகா அப்படின்னா தமிழ்ல வந்து ஆடாத்தொடை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக் அப்படின்னே சொல்லலாம். இதில அதிகமான ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி, ஆன்டிபயோட்டிக் ப்ராப்பர்ட்டி ஜாஸ்தி இருக்கு. இது வந்து யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பெஷலி ஆஸ்துமா பேஷண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து கண்டிப்பா நீங்க யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு ஆயுர்வேதிக் மெடிசனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, டோசேஜ் லெவல்ன்றது ரொம்ப முக்கியம். ரொம்ப அதிகமா எடுத்துக்கக்கூடாது. கரெக்டான அளவுல எடுக்கும்போது, நமக்கு எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டும் இல்லாம அது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா, மெயினா வந்து செஸ்ட் கன்ஜஷன், அடுத்தது நாசல் கன்ஜஷனுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா, இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதான் நான் ஃபர்ஸ்ட்டே சொல்லிட்டேன். ஆஸ்துமா ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு, கோல்டு, கஃப் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வசாகா அதாவது ஆடாத்தொடை அப்படிங்கிறது வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட் வந்து ஜிஞ்சர், இஞ்சி எல்லாருக்குமே தெரியும். நம்மளோட இம்யூனிட்டி லெவல பூஸ்ட் பண்ணுறதுக்கும் சரி, எல்லா வகையான இன்ஃபெக்ஷன்லேருந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஏன்னா, இதில அதிகமான ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி வந்து ஜாஸ்தி இருக்கு. நெக்ஸ்ட்டு கண்டங்கரி. கண்டங்கரி அப்படின்னா வந்து மேபி மலையாளில அவங்க அப்படி சொல்லுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அது எனக்கு கரெக்ட்டா தெரியல. பட் தமிழ்ல நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, கண்டங்கத்திரி அப்படின்னு சொல்லுவோம். வில்லேஜ் சைட்லலாம் நான் நிறைய பார்த்துருக்கேன் எனக்கு சின்ன வயசுலலாம். அதாவது முள்ளு முள்ளா இருக்கும் அதோட இலைகள். அந்த பூ வந்து பார்த்திங்கன்னா பர்பிள் கலர்ல இருக்கும். அது நம்மளோட கத்திரிக்காய் மாரி இருக்கும். குட்டி குட்டியா இருக்கும் அந்த கத்திரிக்காய். எல்லோ கலர்ல இருக்கும். ஸோ அப்போ வந்து இது நிறைய வந்து பார்த்திங்கன்னா, ஈவன் டயரியாக்கெலாம் கூட இது ரொம்பவே இந்த ஹெல்ப் பண்ணும்னு சொல்லி எனக்கு சின்ன வயசுல சொல்லியிருக்காங்க. எனக்கு மத்தபடி அந்த அளவுக்கு டீட்டெயிலா எனக்கு தெரியாது. பட் இது வாங்குறதுக்கு முன்னாடி தான் நான் அத பத்தி படிச்சேன். இது வந்து மெயினா வந்து பார்த்தீங்கன்னா, ஆஸ்துமா ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல மெடிசன். பட் இது கரெக்ட்டான டோசேஜ்ல வந்து எடுக்கணும். மேபி இவங்க வந்து அதெல்லாம் வந்து கரெக்ட்டான அளவுல வந்து மேபி ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால பிரச்சனை கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா, கோல்டு கஃப் ப்ளஸ் வந்து ஆஸ்துமா ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இந்த கண்டங்கத்திரி வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட்டு லவங்கம். லவங்கம் அப்படிங்கிறது வந்து எல்லா வகையான நமக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, பல்லு வலியா இருக்கட்டும், இல்ல நமக்கு த்ரோட்ல ஏதாவது பெயின் இருக்கு, இல்ல சாப்பிட்டத நம்ம முழுங்க முடியாது. ஒரு இரிட்டேஷன் இருக்கும். ஏதாவது ஒரு பெயின் இருக்கு அப்படின்னா, நமக்கு கண்டிப்பா அது ஒரு இரிட்டேஷன் இருக்கும். ஸோ அந்த இரிட்டேஷன்லேருந்து நம்மள ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு வந்து இந்த லவங்கம் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். எல்லா வகையான இரிட்டேஷன்லேருந்தும் ரிலீஃப் பண்ணுறதுக்கு வந்து லவங்கம் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட்டு பெப்பர். எல்லாருக்குமே தெரியும் பெப்பர்ல வந்து அதிகமான வந்து ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டி இருக்கு. ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்கு. இது வந்து மெயினா பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட இம்யூனிட்டி லெவல பூஸ்ட் பண்ணுறதுக்கும், எல்லா வகையான இன்ஃபெக்ஷன்லேருந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். கோல்டு, கஃப்பா இருக்கட்டும், அதாவது எஸ்பெஷலி ட்ரை கஃப் இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பெப்பர் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஈவன் ஆஸ்துமா ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, அந்த நெஞ்சு சளியெல்லாம் வெளியில வரதுக்கு வந்து பெப்பரும், லவங்கமும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும்.
நெக்ஸ்ட்டு பிப்பலி. பிப்பலி அப்படின்னா ஒண்ணும் கிடையாது. திப்பலி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? பிப்பலி அப்படிங்கிறது வந்து மெயினா வந்து பார்த்திங்கன்னா, ஆஸ்துமா ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஆஸ்துமா, ட்ரை காஃப், கோல்டு இதுக்கு வந்து மெயினா வந்து இத யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா, இதில வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதிகமான ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டி வந்து ஜாஸ்தி இருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஆன்டி ஆக்ஸிடென்ட்டும் அதிகமா இருக்கு. பெப்பர்லேயும் வந்து திப்பிலிலையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதிகமான ஆன்டி ஆக்ஸிடென்ட் ப்ராப்பர்ட்டி ஜாஸ்தி இருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து யாஸ்டி மது. யாஸ்டி மது அப்படின்னா ஒண்ணும் கிடையாது. அதிமதுரம். அதிமதுரம் அப்படின்னாவே எல்லாருக்குமே தெரியும். போத் இன்டர்னலாவும் சரி, எக்ஸ்டர்னலாவும் சரி, அதிமதுரத்தில வந்து எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்கு. இதில வந்து மெயினா வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதிகமான ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி, ஆன்டி ஃபங்கல் ப்ராப்பர்ட்டி, ஆன்டி வைரல் ப்ராப்பர்ட்டி ஜாஸ்தி இருக்கு. இது வந்து நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய எதிர்ப்பு சக்தி, அதாவது நோய் எதிர்ப்பு சக்திய வந்து அதிகப்படுத்துறதுக்கும், அ அதாவது த்ரோட்ல இருக்கக்கூடிய அந்த இன்ஃபெக்ஷன்ஸ ப்ரிவென்ட் பண்றதுக்கும், இல்ல நம்ம சாப்பிட்டோம்னா அத முழுங்க முடியாம இருக்கும். ஸோ அந்த பிரச்சனைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த அதிமதுரம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ த்ரோட், காஃப், கோல்டுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த யாஸ்டி மது, அதாவது அதிமதுரம்ன்றது வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அஜ்வைன். எல்லா இன்கிரீடியன்ட்ஸை விட நம்ம டாப் அப்படின்னா வந்து நமக்கு டாப் ஆஃப் த இன்கிரீடியன்ட் வந்து பார்த்திங்கன்னா அஜ்வைன் தான். அஜ்வைன் போத் இன்டர்னலாகவும் சரி, எக்ஸ்டர்னலாகவும் சரி, குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எஸ்பெஷலி வந்து 1 இயருக்கு கீழே இருக்க குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து அதை எடுத்த உடனே நம்ம வந்து மெடிசனுக்கு போகக்கூடாது. மற்ற எல்லா இன்கிரீடியண்ட்டை விட நீங்கள் வந்து அஜ்வைனை கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு உங்களுக்கு வந்து ப்ரீத்திங் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை ஆஸ்துமா ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த அஜ்வைனை வந்து கஷாயமாவோ இல்லை வந்து அதில் ஸ்டீம் எடுக்கிறது, இல்லாட்டி அதில் பாயில் பண்ணி அந்த தண்ணி குடிக்கிறது, இல்லை அதை பவுடர் பண்ணி அதை ஹனியோட மிக்ஸ் பண்ணியோ எந்த ஃபார்மில் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். தைலமாவோ இல்லை அதை ஆயிலாக ப்ரிப்பேர் பண்ணி கூட நம்ம வந்து எக்ஸ்டர்னலாக நம்ம அப்ளை பண்ணலாம். அஜ்வைனில் வந்து எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஏன்னா நாங்கள் பாப்பாவுக்கு வந்து 5 இயர்ஸாக வந்து நாங்கள் வந்து எனக்கு அஜ்வைன் தான் ரொம்ப ஹெல்ப் பண்ணது. எனக்கு நிறைய பேர் வந்து எனக்கு அஜ்வைன் தான் இதை யூஸ் பண்ண சொல்லியிருந்தாங்க. நான் ஒர்க் பண்ணும்போது என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க டிஃப்ரெண்ட் ஸ்டேட்ஸில் இருந்தாங்க. ஆனால் எல்லோரும் காமனாக அவங்க சொன்னது வந்து பார்த்திங்கன்னா அஜ்வைன் தான் சொன்னாங்க. அந்தளவுக்கு வந்து ஒர்க் ஆச்சு அஜ்வைனு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அந்தளவுக்கு அஜ்வைனில் வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கேம்பர், அதாவது வந்து கற்பூரம். பச்சை கற்பூரம் வந்து இன்னும் ரொம்பவே நல்லது. ஸோ அதை யூஸ் பண்ணிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆயுர்வேதிக்கில் நமக்கு தைலம்லாம் கூட நிறைய வந்து தயாரிப்பாங்க. எதுக்கு அப்படின்னா மெயினாக வந்து இது நம்ம எல்லா வகையான பெயின்லேருந்து நமக்கு ரிலீஃப் பண்ணுறதுக்கு வந்து இந்த கற்பூரம் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட்டு வந்து ஏலக்காய். ஏலக்காய் அப்படிங்கிறது வந்து ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டி வந்து ஜாஸ்தி இருக்குது. நம்மளை வந்து இன்ஃபெக்ஷன்லேருந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் கிடையாது, இது மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரை காஃப் அண்ட் கோல்டுக்கு வந்து ப்ளஸ் வந்து செஸ்ட் கன்ஜஷன் இருக்கவங்களுக்கும் வந்து இந்த ஏலக்காய் வந்து ரொம்பவே வந்து நல்லது. நெக்ஸ்ட்டு ஹனி. அதாவது ஹனி வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். எல்லா வகையிலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயுர்வேதிக் மெடிசனில் ஹனியோட அந்த மிக்ஸ் பண்ணி நம்ம எடுக்கும்போது கண்டிப்பாக கோல்டாக இருக்கட்டும், இல்லை ட்ரை காஃபாக இருக்கட்டும், த்ரோட்டில் ஏதாவது இன்ஃபெக்ஷனாக இருக்கட்டும், கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹனி வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நைட் தூங்குறதுக்கு முன்னாடியோ இல்லை வந்து மார்னிங் எந்திரிச்ச உடனே நம்ம ஹனியோட வந்து ஏதாவது இப்போ பட்டையோ இல்லை நம்ம லவங்கம் பவுடரோ இல்லாட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா அஜ்வைன் பவுடர், அதாவது ஓமத்தை வந்து பவுடர் பண்ணியோ ஏதாவது நீங்கள் வெறும் இஞ்சியும் வந்து ஹனியும் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அந்த பெயின்லேருந்து ரிலீஃப் பண்ணுறதுக்கும் சரி, இது வந்து நமக்கு நேச்சுரலாக நம்மளோட இம்யூனிட்டி லெவலை பூஸ்ட் பண்ணுறதுக்கும், நம்மளை வந்து கண்டிப்பாக அந்த இன்ஃபெக்ஷன்ஸ்லேருந்து நம்மளுக்கு ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் வந்து க்யூர் பண்ணுறதுக்கு வந்து இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் நமக்கு. ஸோ அவ்வளோதான் இதில் ஆட் பண்ணியிருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ். இது வந்து யாரெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, போத் சில்ட்ரன் ப்ளஸ் அடல்ட்ஸ் போட்டிருக்காங்க. பட் இது குழந்தைங்க 1 இயருக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைங்க எடுத்துக்கலாமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ நான் வந்து தம்பிக்கு 2 இயர்ஸ் அப்படிங்கிறதுனால நான் 2 இயர்ஸ்ன்றதுனால நான் பயப்படாமல் கொடுத்தேன். மேபி நீங்கள் அந்த டோசேஜோட அளவை வந்து குறைச்சிட்டு கொடுக்கலாம். உங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு தான் இந்த மெடிசன் நீங்கள் எடுக்கணும். ஏன்னா இதில் ஆட் பண்ணியிருக்கக்கூடிய அந்த கண்டங்கத்திரியாக இருக்கட்டும், அதிமதுரமாக இருக்கட்டும், திப்பிலியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு அலர்ஜி ப்ராப்ளம் இருக்கலாம் இந்த மாதிரி எடுக்கும்போது. இல்லை வேறு ஏதாவது ஹெவி மெடிகேஷன்ஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க, வேறு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கவங்க. ஸோ அப்படி இருக்கவங்கலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா டாக்டர் வந்து கன்சல்ட் பண்ணிவிட்டு இதை எடுக்கலாமா அப்படின்றத வந்து நீங்கள் கேட்டுடுங்க. பட் அவங்களே இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இந்த மெடிசன் எடுக்கும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும். ஸ்டார்டிங் அப்படின்னும் போது இன்றைக்கி எனக்கு லைட்டாக கோல்ட் ஆகுது, தலைவலிக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு பாரமாக இருக்குது அப்படின்னா இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிடலாம். நீங்கள் உங்களுக்கு அந்த ஃபஸ்ட்டு 2 டேஸில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். எஸ்பெஷலி குழந்தைங்களுக்குலாம் பார்த்திங்க அப்படின்னா எடுத்த உடனே வந்து நீங்கள் கோல்டு சிரப் கொடுக்குறது, இல்லை வந்து காஃப் சிரப் கொடுக்க வேண்டியது, இல்லாட்டி ஆன்டிபயோட்டிக் கொடுக்குறது, ஃபீவர் சிரப் கொடுக்குறது, இந்த மாதிரி எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மெடிக்கல் சைடில் வந்து நம்ம போகாமல் முடிஞ்சளவு வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நம்ம நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் வச்சும் இந்த மாதிரியான மெடிசன்ஸை நீங்கள் சூஸ் பண்ணலாம். பட் நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் கொடுங்க. குழந்தைக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து 1 இயருக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஹோம் ரெமெடிஸ் நிறைய இருக்குது, அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இது கூட தேவையில்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். 1 இயருக்கு மேலே கொடுக்கலாம். அதுவும் வந்து நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு கொடுக்கறது ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு ரிசல்ட் நல்லா இருந்தது அப்படின்னால தான் நான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம ஒன்று சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். இது வந்து உங்களுக்கு ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. இந்தியாவில் பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் இது ₹60 தான். விலையும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கம்மி தான்.
இத வீட்லயே எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி நான் போடுறேன். பட் ஆனா இது ஊருக்கு வந்தா தான் நான் போட முடியும். ஏன்னா, இதில இருக்கக்கூடிய இன்கிரீடியன்ட்ஸ் எல்லாமே இங்க அவைலபிள் கிடையாது. இங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா 20 ரியாலு. ஐ மீன் 20 ரியால் அப்படின்னா, அது அரவுண்ட் வந்து ₹400 நம்ம ஊர் அமௌண்ட்டுக்கு இது வருது. இங்க வந்து கொஞ்சம் காஸ்ட்லி தான். பட் ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. நமக்கு காஸ்ட்லியா இருந்தாலும் நம்மளோட குழந்தைங்கள் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா, இது வந்து நல்ல ரிசல்ட் கிடைச்சது. அதனால நம்ம வாங்கலாம் பயப்படாம. நீங்களும் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா இது யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க் யூ ஃபார் வாட்சிங்.